ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியமாக பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் சாமுண்டியின் வீர சாகசம் பற்றி பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தா ஞாபகம் இருக்கா? தூம்பரலோசனனை காளி தேவி கொண்டுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு எல்லாருமே போய் சும்பாசுரன்கிட்ட சொன்னதுமே சும்பாசுரனை என்ன பண்ணான்? தன்னுடைய தம்பிக்கிட்ட ஆலோசனை கேட்டான். இன்றைக்கி என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? சும்பாசுரனோட கட்டளையை ஏற்றுக்கிட்டு சண்டன் முண்டன் அப்படிங்கிற 2 பேரும் எண்ணற்ற அசுர சேனையில் அழைச்சிக்கிட்டு போர்க்களத்துக்கு போனாங்களாம். அங்கே போய் தேவியை பார்த்து, இளம் பருவ பெண்ணே, உன்னை பார்த்தாலே எங்களுக்கு ஈவிரக்கம் உண்டாகிறது. தேவர்களை வென்ற சும்பனையும் நிசும்பனையும் உள்ளபடி அறியாமல் இருக்கும் உன்னை கண்டு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. நீ உன்னை விட சிறியவளாக காளி என்ற ஒருத்தியையும் அற்ப மிருகமான ஒரு சிங்கத்தையும் வைத்து கொண்டு போராட வந்திருப்பதே நீ மிகவும் பலகீனமானவள் என்பது தெரிகிறது. இவ்வளவு பலகீனமான நீ சர்வ வல்லமையோடு விளங்கும் சும்ப நிசும்ப அசுரர்களை எதிர்க்க வரலாமா? உனக்கு புத்தி சொல்ல புத்திமானான ஓர் ஆண் பிள்ளையாவது இல்லையா? புத்தியுள்ள தோழிகள் இல்லையா? தேவர்கள் உன்னை வீணே அழிவுவதற்காகத்தான் இப்படி தூண்டிவிட்டிருக்கிறார்கள் போலும். உனக்கு 18 கைகள் இருக்கிறதே என்ற அகம்பாவத்தால் தான் எங்களுடன் போர் செய்ய வந்தாயோ? உன்னை விரும்பியதே உன்னுடைய நல்ல காலம்தான் என்று எண்ணிக்கொள். அவன் யுத்தத்தை விரும்பி இருந்தால் அவனுக்கு நீ எம்மாத்திரம்? புத்திசாலி பெண்ணே, நாங்கள் சொல்வதை கேள். தேவர்களை எல்லாம் என்று அவனுக்கு ஈடாக போர் செய்பவர்கள் யாருமே இல்லை. அவனை நீ மணந்து கொண்டால் புவனங்களும் உன்னுடையதாகிவிடும் அப்படின்னாங்களாம். உடனே ஜெகன்மாதாவான தேவி வந்து மேகம் போல கர்ஜனை பண்ணி, அறிவற்ற மகாமூடனே, வீணாக ஏன் பிதற்றுகிறாய்? மகாவிஷ்ணு போன்ற தேவர்களே கணவனாக ஏற்காத நான் அந்த சும்பனையா மணப்பேன்? எனக்கு ஒரு நாயகன் வேண்டியதில்லை. சர்வ பிரபஞ்சத்திற்கும் சகல பூதங்களுக்கும் நானே நாயகி. என்னையன்றி ஒருவரும் எந்த சுகமும் அடைந்ததில்லை. இந்த சும்ப நிசும்பர்களை போன்ற எத்தனையோ துன்மார்க்கர்களை நான் பார்த்திருக்கிறேன். பலரை கொன்றழித்திருக்கிறேன். தேவர்களால் தான் எனக்கு சக்தி உண்டு என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அவர்கள் எல்லா யுகங்கள் தோறும் கால விதிப்படி என் முன்னே நாசமடைபவர்கள்தான். இப்போது நீங்கள் நாசமடைய வேண்டிய காலம் வந்துவிட்டது. வீர புகழை நீங்கள் விரும்பினால் என்னோடு போர் செய்து வீர சொர்க்கம் அடையுங்கள். நான் இப்போது அசுரர்கள் அனைவரையும் வரிசை கிரமமாக கொல்லப்போகிறேன். குறையறிவினரே, யுத்தம் செய்ய வந்தோம் என்று ஏன் வீணாக வாயால் மட்டும் பேசி கொண்டு நிற்கிறீர்கள் அப்படின்னாங்களாம். உடனே சண்டை முண்டர்களுக்கு வந்து ரொம்ப ஆத்திரம் வந்து வெறியோட போர் புரிஞ்சாங்களாம். உடனே சண்டிகியான தேவியும் 8 திக்கும் செவிடாகிற மாதிரி சங்க எடுத்து முழக்கம் பண்ணினாங்களாம். சிங்கமும் ரொம்ப உக்கிரமாக கரிச்சுதான். சண்டை முண்டர்கள் மிகவும் வேகமாக கோபமாகவும் சண்டிகா தேவி கூட போர் புரிஞ்சாங்களாம். அப்போ வந்து சண்டிகா தேவியோட நெற்றிக்கண்ணிலேருந்து காளி அப்படிங்கிற ஒரு சக்தி தோன்றினாங்களாம். அந்த காளி வந்து புலித்தோலை ஆடையாக உடுத்திக்கிட்டு யானை தோலை வந்து மேல் தாவணியாகவும் தரிச்சுக்கிட்டு பிரம்மா விஷ்ணுகளின் தலைகளை மாலையாக போட்டுக்கிட்டு பாசம் முதலான ஆயுதங்களை கைகளில் ஏந்தி கோபம் கொண்டவளாக காலராத்திரியை போன்ற நிறத்தோடும் ஒளி வீசினாள். இத்தகைய கோலத்தோடு தோன்றிய காளிதேவி அசுர சேனைகளையும் கொன்று சண்ட முண்டர்களுடன் போர் புரிந்து அவர்களை முயல்களைப் போல 2 கைகளிலும் பிடித்து தூக்கி கொண்டு சக்தி தேவியிடம் சென்று, தேவி, இவ்விருவரும் இந்த யுத்த வேள்வியில் யாக பசுக்கள் ஆவார்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே தேவி ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சி பொங்க காளியை பார்த்தாங்களாம். உடனே காளி என்ன பண்ணாங்க? அந்த சண்டை முண்டர்களோட தலையை அறுத்துட்டு பெரும் மகிழ்ச்சியோட அவங்களோட ரத்தத்தையே குடிச்சிட்டாங்களாம். உடனே தேவி ஆனந்தத்தோடு காளியை பார்த்து, தேவர்களின் இந்த காரியம் உன்னால் நிறைவேறியதால் தான் நான் அகமகிழ்ந்து உனக்கு ஒரு நல்ல வரம் தருகிறேன். சண்டை முண்டர்களை நீயே சம்ஹாரம் செய்ததால் நீ இன்று முதல் சாமுண்டி என்று உலகத்தாரால் வணங்கப்படுவாய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். நாளைக்கு வந்து ரத்த பீஜன் தலையீடு பார்க்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.